சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஆனியன் வந்து நல்லா வணக்கிக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா வணங்கினது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுங்க. இப்போ வெஜ்ஜஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கேபேஜ், கேரட், கேப்சிகம், பீன்ஸ் லைட்டாக அதெல்லாம் வணங்கினது கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா குக் ஆகும். இப்போ குக்கரில் வச்ச சாப்பாடு அதில் போட்டுக்கோங்க. பாஸ்மதி ரைஸாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் பவுடர் கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு கலரி எடுத்து சர்வ் பண்ணால் அவ்வளோதாங்க. சிம்பிளான ஃப்ரைட் ரைஸ் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.